வணக்கங்க. நம்ம பண்ணைய சுற்றி ஒரு உலா வரலாம் வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல் செஞ்ச பெட்டிங்க. மரப்பெட்டியெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் நான் செஞ்சது பல வருடங்களுக்கு முன்னாடி செஞ்ச பெட்டிங்க இந்த பெட்டியெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய கூண்டுகங்க. இதே உங்களுடைய இடதுபுறத்துக்கு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் பேர்ட்ஸுங்க. நார்மல் லவ் பேர்ட் இருக்கக்கூடிய கூண்டுகள்லாம் இருக்குதுங்க. இந்த பெட்டி எல்லாமே வந்து நான் முதல்ல வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி செய்யக்கூடிய பெட்டிங்க. இந்த பெட்டியெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படி செஞ்சது எல்லாம் பழசு, இதெல்லாம் மாற்றணும். இப்போ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங்கில் இருக்கிறதுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேருக்கு பக்கமாக லவ் பேர்ட்ஸ் இப்போ ப்ரீடிங்கில் இருக்குதுங்க. இது வந்து நம்ம விற்பனை கூண்டுக்கு அடுத்த இன்னொரு பக்கமுங்க. இங்கே நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா காடைகள்லாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும். நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக குருவிகளுடைய அந்த கீழே சிந்துற தானியங்கள்லாம் காடை சாப்பிட்ருங்க. இது வந்து நம்ம தானியம் வைக்கிறதுக்கான ஒரு சின்ன ரேக்காட்டை நம்மளே அடிச்சிருக்கிறதுங்க. தானியம் வைக்கிறது, அந்த பழங்கள்லாம் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே ஒரு ரேக் அடிச்சிருக்கிறோமுங்க. அது கூட வந்து கருவிகள் வைக்கிறதுங்க, நம்மளுடைய வெப்பத்தை இது பண்ணுறது, சோதிக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ரேக்கில் வச்சுருக்குறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ பார்க்குறது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இதில் நம்மளுடைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்லா சிறப்பாக வந்திருக்கக்கூடிய கூண்டுக. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீர் குழாய் வச்சுங்க, உணவுக்கு தனியாக ஒரு அறை வச்சுங்க வச்சுருக்கிறதுங்க. இது வந்து முன்னாடி ஒரு 3 அடி வருமுங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்ல இட வசதி இருக்கிற மாதிரி நம்ம வடிவமைப்பு பண்ணியிருக்கிறோமுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டிகள்லாம் மாட்டி அதையெல்லாம் பார்க்குறதுக்கான இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்குறதுக்கான இடமுங்க. இது வந்து எல்லா பக்கமும் பார்த்துக்கலான்னு வைங்களேன். இது வந்து ஒரு 2 அடி உங்களுக்கு வருமுங்கன்னு வைங்களேன். அடுத்தது இதனுடைய முன்பக்கமுங்க. முன்பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் வச்சுருக்கிறதுங்க. ஒவ்வொரு அட்டிங்க, ஒவ்வொரு அட்டிலையும் ஒவ்வொரு ப்ரீட் நம்ம வச்சுருக்கோம். இந்த முன்பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 அடி வச்சுருக்குறோமுங்க. 3 அடி நமக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கெலாம் சரியாக இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். அங்கங்கே காடைகள்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. அது குருவிக வேண்டான்னு கீழே போடுறது இதெல்லாமே காடைகள் மேய்ஞ்சிருமுங்க. இது எல்லாமே இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம ஆராய்ச்சி பண்ண கூண்டுகள்லாம் இனி அடுத்தது வருமுங்க. இந்த ஆராய்ச்சி பண்ண கூண்டுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் முதல் நம்ம வந்து நீர்க்குழாய்க்காக வச்ச கூண்டுங்க. இது வந்து பின்பக்கமுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய கூண்டுகள்லாம் இருக்கிறதுங்க. நம்ம வெல்டு மெஸ்லலாம் வெல்டு அடித்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற கூண்டுகாங்க. இந்த கூண்டுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு எல்லா பக்கம் விட்டுருக்குறோமுங்க. இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு இனி அடுத்தது எல்லாமே இது எல்லாமே எடுத்துகிட்டு எப்பவும் போல் இது முன்னாடி பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூண்டுகள்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒவ்வொரு கூண்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமுங்க. இது மரப்பெட்டிங்க. அப்போல்லாம் வந்து டன்னு கணக்கில் மரம் எடுத்துங்க நம்மளே வந்து செஞ்சதுங்க பல வருடங்களுக்கு முன்னாடி. இன்னை வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க் பண்ணதுவாகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொண்டைக்கிளியோடைய இடமுங்க. இது எல்லாமே வந்து கொண்டை கிளிகளுக்கானது. சூரிய வெளிச்சம் வந்து நமக்கு அப்படியே அருள் கொடுக்குறாரு பாருங்கள் சூரிய பகவான். இந்த கொண்டைக்கிளி இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே ஒரு இதுவும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நீர்க்குழாய், தனியாக ஒரு அறை, ஒரு அட்டி, இந்த அட்டி ஃபுல்லாகவே வந்து கொண்டைக்கிளிகள் இருக்குதுங்க. உங்களுடைய வலது பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து பழைய கூண்டுங்க. அதே வந்து இடது பக்கம் இருக்கிறது புது கூண்டுங்க. இதுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செனகலுங்க. செனகல் பேர் இருக்கக்கூடிய அறைங்க. அந்த செனகல் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸ் இருக்குதுங்க. நார்மல் ஃபின்ச்சஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட இதுங்க. அதுக்கெல்லாம் இப்போலாம் ரீடிங்கில் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த பக்கம் தொந்தரவு பண்ண வேண்டாமுங்க. நம்ம வந்து இந்த பக்கமே போகலாமுங்க. இப்போ இதுக்கெல்லாமே வந்து இடம் வசதி, நல்ல காற்றோட்டம் இருக்கணுமுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளி கொஞ்சம் நல்லா இருக்கணுமுங்க. இந்த சூரிய ஒளியெல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய கொண்டைக்கிளியோட இதுக்கெல்லாமே நல்ல ஒரு இனப்பெருக்கம் சூழல் வந்து நல்லா அமைஞ்சு வரும்னு வைங்களேன். இப்போ வந்து நம்மளுடைய அந்த கொண்டைக்கிளியோட இதுக்கு கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம வந்து மேலே வந்து ஒரு 6 அடிக்கு வந்து சிமெண்ட்டோடு வச்சு மறைச்சிருக்கிறோமுங்க. காற்றினுடைய விஷயம் இங்கே கொஞ்சம் காற்றெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம் பொருள் எவ்வளோக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வடிவமைப்பை கொடுக்குறது எப்போவுமே கொஞ்சம் நல்லதுங்க. அந்த சூரிய ஒளி உள்ளே வரணும், காற்றோட்டம் உள்ளே வரணும், வெப்பம் வந்து பெருசாக நமக்கு உள்ளே வரக்கூடாது. அப்போ நமக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுறதுக்கான ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளி தகடு மூலமாக நமக்கு வந்து பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான பேட்டரி பேனல் இங்கே இருக்குதுங்க. பேட்டரியிலிருந்து நம்மளுடைய மின்சாரத்தை எடுத்து நம்ம வந்து தானியங்கி
பம்புகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வச்சுருக்கிறோமுங்க. அதுக்கான வடிவமைப்பு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த இடத்துல வந்து இங்கே எனக்கு காற்றோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நான் சுற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே உயரத்துக்கு வந்து தடுப்பு வச்சுருக்கிறேனுங்க. ஏன்னா காற்றோட்டம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து குஞ்சு பொரிக்கும் திறன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேலே தூக்கி எடுத்து வச்சுருக்கிறோமுங்க. இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன குருவி இருக்குன்னு ஒரு சில குருவிகளுடைய வீடியோ போட்டிருப்பேனுங்க. அதனால் கொஞ்சம் நான் சீக்கிரமாக போகிறேன். அங்கங்கே நீங்கள் காடைகள் நிறைய மேயறதை பார்க்கலாம். காடைகிட்டேருந்து நமக்கு வந்து முட்டைகள், இறைச்சி நமக்கு கிடைக்குதுங்க. இது வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக இருக்குதுங்க. அதை வந்து கூட்டி இது பண்ணி திருப்பி அது நம்ம வந்து பயன்படுத்த முடியாதுங்க. அதுக்கு பதிலாக காடைகளுடைய முட்டையை நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. காடைகளோட இறைச்சியை பயன்படுத்திக்கலாமுங்க. மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவுங்க. சமுதாய கருத்தாங்க, நம்மளுடைய பறவைகளான சிட்டுக்குருவிகளுக்கும் கொஞ்சம் உணவும் நீரும் வைங்க. அவைகளும் கொஞ்சம் நல்லா வாழட்டும். நன்றிங்க. அடுத்த ஒளிநாடாவில் பார்க்கலாம்.